வலது கண்ணு தானா துடிக்குதல்ல ஏதோ நடக்கும் என்னும் பேச்சு மாசு பணியும் அடிமானோ குறையும் மழமீனா கதை முடிஞ்சு போச்சு லேசான மூலையில லேசான பள்ளி சத்தம் மாம பேர சொல்லி பேசுது ஊராறு சோகம் தன்னை தீராம சேர்த்து வச்சு ஊரும் சேர்ந்து என்ன ஏசுது மாமா மாமா ஒன்னத்தானே எண்ணி நாளும் நாளும் தவித்தேனே கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்று ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோழ கேடி